நடிகர் விஜய் தன்னோட ரசிகர் மன்றத்தை மக்கள் இயக்கமாக மாற்றி பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் தொண்டினையும் செய்துட்டு வராரு. முன்னதாக 10வது மற்றும் 12வது வகுப்பில் அதிக மதிப்பெண்களை பெற்ற மாணவ மாணவியர்களை அழைத்து கௌரவித்து இந்தியாவிலேயே பேசும் பொருளாக மாறினார் விஜய். கடல்ல உருவான மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னை நிலை குலைஞ்சு போயிருக்கு. புயல் ஆந்திரால கரையை கடந்தாலும் சென்னை வெள்ளக்காடா காட்சியளிக்குது. பல்வேறு இடங்கள்ல வெள்ளம் வடிஞ்சிட்டு வருது. ஆனாலும் மடிப்பாக்கம், வேளச்சேரி, பள்ளிக்கரணை, துரைப்பாக்கம், பெரும்பாக்கம் போன்ற இடங்கள்ல வெள்ளம் வடிஞ்ச பாடில்ல. மேலும் மழையின் காரணமாக மின்சாரமும் துண்டிக்கப்பட்டிருக்கு. மக்கள் உணவுக்காக கஷ்டப்படுறாங்க. இதனால தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்கள்ல இருந்தும் தன்னார்வலர்கள் வந்து சென்னையில உதவிகளை செய்துட்டு வராங்க. இருந்தபடி பலர் உணவும் தண்ணீர் பாட்டில்களும் வழங்கிட்டு வராங்க. மிக்ஜாம் புயலோட பாதிப்பை சரி செய்ததுக்காக திரையுலகிலிருந்து முதல் ஆளாக சூர்யாவும் கார்த்தியும் 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கியிருக்காங்க. இதையடுத்து வளர்ந்து வரும் நடிகர் ஹரிஷ் கல்யாண் 1 லட்சம் ரூபாய் வழங்கியிருக்காரு. இதனால விஜய் என்ன செய்ய போறாருங்கிற கேள்வி பலர்கிட்டையும் எழுந்தது. அவர் எந்த நிதி உதவியும் செய்யல. மிக்ஜாம் புயல் பற்றி எந்த ஒரு வார்த்தையும் சொல்லாம இருந்தாரு. நிலையில் அவர் தன்னோட ட்விட்டர் பக்கத்துல மிக்ஜாம் புயல் காரணமாக பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள்னு பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் குடிநீர் மற்றும் உணவு இன்றி, அடிப்படை வசதிகள் எதுவுமின்றி கஷ்டப்பட்டுட்டு வராங்க. வெள்ளம் சூழ்ந்துள்ள பகுதிகளில் உதவி கேட்டு இன்னும் பல குரல்கள் சமூக வலைதளங்கள்ல பதிவிடப்பட்டிருக்கு. இந்த வேளையில் மக்கள் இயக்க நிர்வாகிகள் பலரும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களுக்கு அரசு முன்னெடுக்கும் மீட்பு பணிகள்ல தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு தேவையான உதவிகளை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கைகோர்ப்போம், துயர் துடைப்போம்னு பதிவிட்டிருக்காரு. இவர் இப்பொழுது வெங்கட் பிரபு இயக்கத்துல தளபதி 68 படத்துக்காக துபாயில இருக்கிறதாக கருதப்படுது.